ஹாய் காய்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வீசிங் உள்ளவங்க, மூச்சுக்கால பிரச்சனை உள்ளவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். நான் இதை பர்சனலாக ட்ரை பண்ணி பார்த்தேன். இதோட 2வது டைம் ட்ரை பண்ணுறேன். எனக்கு நல்லா ஃபீல் ஆகுது. இப்போது இந்த 5 பொடி தேன் மட்டும் நம்மளுக்கு போதுங்க. என்னென்ன பொடி வாங்க பார்ப்போம். தூதுவளை பொடி, ஆடதொடா பொடி, துளசி பொடி, கண்டங்கத்திரி பொடி, தும்பை இலை பொடி. இந்த 5 பொடியும் ஒரே சம அளவில் வாங்கணும். இப்போ 50 கிராம்னா எல்லாத்துலேயுமே 50 கிராம் வாங்கணும். 50 கிராம் வாங்கிட்டு மேக்ஸிமம் 35 ரூபா 45 ரூபா அந்த மாதிரி சம்திங் ரேட்டில் தான் வரும். நீங்கள் அதை வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபீல் எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள். ஆல்ரெடி நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா நீங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் எல்லா பொடியும் மிக்ஸ் ஆகணும். நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வீட்டில் ஏதாவது வேஸ்ட் கண்டெய்னர், நம்ம யூஸ் பண்ணாத கண்டெய்னர் ஏதாவது இருக்கும், அதை நல்லா ஃபில் பண்ணி வச்சுட்டு, இப்போ நம்ம சாப்பிட்றது எப்படி சாப்பிடணும்னா, மார்னிங் இல்லைன்னா நைட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து உள்ளங்கையில் வச்சு தேன் 1 ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் நல்லா மிக்ஸ் பண்ணி தொண்டையில் நல்லா வருடி நல்லா நீங்கள் முழுங்கணும். அதை கண்டிப்பாக தண்ணி குடிக்கக்கூடாதுங்க. தண்ணி குடித்தா அதோட எஃபெக்டே இருக்காது. அது முழுங்கிட்டு கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். ஆனால் இது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுங்க. ஏஜ் ஆனவங்க தேன் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு இங்கே அதை குடிக்கும் போதும் எனக்கு பர்சனலாக அது பிடிச்சிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணுறீங்கன்னா வாங்கி ட்ரை பண்ணுங்கள். எவ்வளவோ மாத்திரைக்கு செலவு பண்ணுறீங்க. இது எனக்கு வீசிங் அதிகமாகவே இருந்தது. இப்போ ஓரளவுக்கு மேக்ஸிமம் குறைஞ்சிருச்சு. 3 மாதம் ட்ரை பண்ண சொல்லியிருக்காங்க. நானும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். கண்டினியூஸாக 3 மாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் பொடியெல்லாம் ஆர்கானிக் ஸ்டோர்லேயும் மேக்ஸிமம் கிடைக்கும். நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்கள். என்னோடய டெலிவரிக்கு அப்புறம் அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருந்துச்சு. ஹாஸ்பிட்டல் போனாலே நெப்யூலைசர் வைக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இதை சாப்பிட்டோன்னே இப்போ ஓரளவுக்கு எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்களும் முடியாதவங்க இதை வாங்கி யாருக்காச்சும் சொல்லுங்கள், இல்லைன்னா ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கே ஃபீல் இருக்கும். நம்ம ஹெல்த்து நமக்கு ரொம்ப முக்கியம் இல்லைங்க. ஸோ நீங்களும் மறக்காமல் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை நீங்கள் சொல்லுங்கள். நம்ம நல்லா இருந்தால் தான் நம்ம ஃபேமிலி நம்ம பார்க்க முடியும். ஸோ நம்ம ஹெல்த்து நமக்கு ரொம்ப முக்கியம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. கண்டெய்னர் நல்லா போட்டு டைட்டாக உள்ளே மூடி வச்சுருங்க. டைட்டாக மூடி வச்சுட்டு காலையிலே நைட்டு ஒவ்வொரு ஸ்பூன் மட்டும் ஒரு பொடி எடுத்து சாப்பிட்டு தேனில் மிக்ஸ் பண்ணி நல்லா சாப்பிடுங்க. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணி கண்டெய்னரில் போட்டு முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய்.